வெல்கம் டு எவ்ரிடே குக்கிங். இன்றைக்கி நம்ம ரவையும் வாழைப்பழத்தையும் வச்சு சூப்பராக ஒரு பேன்கேக் செய்ய போகிறோம். இந்த கேக் செய்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதுக்கு 1 கப் ரவை எடுத்துக்கலாம். இதில் 1 ஏலக்காய் சேருங்க. இதோட ஒரு 1/4 கப் மைதாவையும் சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இதோ நம்மளோட ரவா பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 கப் பால் எடுத்துக்கோங்க. இதில் 1/2 கப் தயிர் சேருங்க. இதோட 1/4 கப் எண்ணெயும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கணும். எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் 3/4 கப் சர்க்கரை சேருங்க. இப்போ சர்க்கரை கரையணும், அது வரைக்கும் நல்லா அடிச்சுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதும் பொடி பண்ணி வச்சிருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. இதோட 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃபைனலாக மாவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ரவை கொஞ்சம் ஊறணும். அதனால ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இந்த ஊற விட்டுறலாம். அடுத்ததாக பேன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. இதுலேயே நீங்கள் வேணும்னு டைரெக்டாக மாவு ஊற்றலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது பட்டர் பேப்பர். இது இல்லைன்னா நீங்கள் A4 ஷீட்டில் கூட எண்ணெய் தடவிட்டு யூஸ் பண்ணலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குவோம். அடுத்ததாக ஒரு வாழைப்பழத்தை சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி அடுக்குங்க. இப்போ நம்மளோட மாவுக்கு வருவோம். இது ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் 1/4 கப் பாலும் சேருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா ஊற்றுற பதத்துக்கு நல்லா பக்குவமாக வந்துடும். இதை இப்போ வாழைப்பழத்து மேலே சமமாக ஊற்றுங்க. இதை இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் குக் பண்ணலாம். சின்னதாக காற்று போகிறதுக்கு இடம் இருந்தாலும் அதையும் அடைச்சிருங்க. அப்போ தான் நல்லா வேகும். இதோ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். பிளேட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி திருப்புங்க. ஈஸியாக இருக்கும். இதோ நம்மளோட சூப்பரான ஃப்ளஃபி பேன்கேக் ரெடி. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.